அம்மா உக்கடத்தில் புதுசாக ரோடு கட்டுறாங்க, என்ன நினைக்கிறீங்க? என்ன நல்லதுக்கு தான். எங்கே பார்த்தாலும் டிராஃபிக்காக இருக்குது. எப்படி போகிறது வரதுனே தெரியல. இப்போ எனக்கு அங்கேருந்து ரோடு கிராஸ் பண்ணி வரவே முடியல எனக்கு. ரொம்ப வருஷமாக கட்டிகிட்டு இருக்காங்க. எப்போ கட்டி முடிப்பாங்கன்னு தெரியல. கட்டி முடித்தாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். 6 வருஷமாக வேலை நடந்துருக்கு. இதை இப்போ முடியுங்கிறாங்க. முடிகிற மாதிரி இல்லை. ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம சிஎம் வந்திருந்தார். அப்போ ஓப்பன் பண்ணுறதாக சொல்லி கொஞ்சம் பெயிண்டெல்லாம் அடித்து கொஞ்சம் வேலையெல்லாம் கொஞ்சம் ரொம்ப குயிக்காக நடந்தது. நாங்களாம் சந்தோஷப்பட்டோம். ஆனாலும் இன்னும் ஓப்பன் ஆகலை. இப்போ ஒர்க்கெல்லாம் சூப்பராக நடக்குது. ஒர்க்கு இப்போ நடந்துட்டு இருக்க 2 மாதத்தில் முடிகிற மாதிரி இருக்குது. ஜனங்களுக்கு நல்லா இருக்கும்.